flow. Here I come, can you feel my flow? Papa, that's what they say. B to the A to the B to the A. Go. I'm my flow. Papa, that's what they say. B to the A to the B to the A. Go. I'm about to begin. For the justice I will win. Do you stop me? You cannot. Get out or you will get shot. Do you hear me loud and clear? Let me tell you, Papa's here. மக்களே, இதான் பஜனை கோயில் தெரு. கேமரா வந்து நான் ஹெல்மெட்டில் மாட்டியிருக்கேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், வெல்கம் டு கணேஷ் vlogs. இன்றைக்கி என்னென்ன புதிய விஷயங்கள் நடக்க போகுது நமக்கே தெரியாது. டிராஃபிக் ஹெவியாக இருக்குது. இந்த ஓஎம்ஆர் ரோட்டில் நிறைய அரச மரம் இருக்குது மக்களே. அரச மரம் தான் 24 hours நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை பண்ணக்கூடிய மரம். அது வந்து நிறைய இருக்குது ஓஎம்ஆரில். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோலேயே நான் பேசுகிறேன், அப்படிலாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். மற்ற இதெல்லாம் வந்து பாட்டு போட்டுடலான்னு பார்க்குறேன் மகளே. மெட்ரோ ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கிறதுனால இங்கே வந்து அதிகமாக டிராஃபிக் ஆகுது. டைம் வந்து 3:22 ஆகுது மக்களே. சென்னை மெட்ரோ ரயில் ஃபுல்லாக இங்கே வந்து பறவைகள் சரணாலயமாக இருந்தது. இது வந்து இப்போ வந்து மெட்ரோ ஒர்க் போயிட்டுருக்கிறதுனால இப்போ யாரும் இங்கே ஃபோட்டோ எடுக்க வர்றதில்ல, ஃபோட்டோ எடுக்கிறதில்ல, கம்மியாயிடுச்சு. இந்த சைடில் இருக்கிற இடத்தெல்லாம் வந்து லைட்டாக எடுப்பாங்க, கொஞ்சம் பேர் எடுப்பாங்க.
காவல் ஆணையரகம் தாம்பரம் உட்கோட்டத்தில் வருது. இந்த போலீஸ் இது வட்டம் இது வரைக்கும் தமிழ் செம்மொழி ஆய்வு நிறுவனம், தமிழாய்வு மத்திய நிறுவனம் இது வரைக்கும் பாருங்க. சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ். கண்ணில் பட்டதை காதல் செய், காதல் செய், காதல் செய், உள்ளதை காதல் செய். இந்த இடத்துல ரொம்ப டிராஃபிக் ஆகுது மகளே. கொம்பி கட்டி பாசம் காட்டா காட்டும் குழந்தை நேசம், காற்றில் வரும் மீன்கள் வாசம், எதையும் காதலிப்போம். காதல் செய், காதல் செய், கண்ணில் பட்டதை காதல் செய், காதல் செய், காதல் செய், உள்ளதை காதல் செய். ரோடு பாருங்க எவ்வளோ சின்னதாக இதுவாகிடுச்சு. இன்கன்வீனியன்ஸ் டுடே ஃபார் பெட்டர் டுமாரோ அப்படின்னு போட்டிருக்கேன் மெட்ரோ போர்டில். இப்போ கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் வருங்காலத்தில் வந்து அது வந்து சிறப்பாக இருக்குன்றது அர்த்தம். அது மூச்சை சுமந்தோ காற்று மீதக்கும் பலூனின் பயணம், ஆகும் வாழ்வில் பூத்து சிரிக்கும் வாழை தோட்டம், பனை மலர் அனுபவரிசை, படித்துறை ஒற்றை கொலுசை, ஆண்டனா முளைத்த குடிசை, எதையும் காதலிப்போம். காதல் செய், காதல் செய், கண்ணில் பட்டதை காதல் செய், காதல் செய், காதல் செய், உன்னில் உள்ளதை காதல் செய். பின்னி வைத்த வீட்டை, சிட்டுக்குருவி கூட்டை, தாடி வைத்த ஆட்டை காதல் செய். வண்ணப்பூக்கள் தோட்டம், வெள்ளிப்பனி மூட்டம், பின்னி மேக கூட்டம் காதல் செய். அப்பா கால் பண்ணுறாரு.
அடிக்கடி விழிகளும் அசருது மனித உனக்கென எனக்கென நோக்க மண்ணில் பிறப்பது ஒரு முறைதான் தினமாடி கலைப்பதோ பல முறைதான் நெஞ்சில் காண்பது நில புலிதான் மன கண்ணில் காண்பது அதிரடி அதிரடிதான் இங்கே ஒரு இழற்குடை அமைத்தால் நல்லாயிருக்கும். புது புது வழி அது திறந்தது தமிழ உனக்கென விதிமுறை தாக்க அடிக்கடி விழிகளும் அசருது மனித உனக்கென எனக்கென நோக்க இந்த சைடில் போட்டிருக்க பிரிட்ஜு சாரி இந்த காவா வந்து HCL கம்பெனி ஸ்பான்சர் பண்ணதாக சொல்கிறாங்க மகளே. நடிகிறது வந்தாச்சுன்னா நகர்வலம் இதழிதழா என்னோடுதான் அனுதினம் பேச்சு விரல்கள் எல்லாமுமே சிறகுகளாச்சு மொத்த பூமியும் தட்டி பார்த்து போடு தாளம் போடு வானம் எங்குமே வட்டம் போட்டு கூடை பந்து நீ போட்டு காட்டு புத புத வழியது திறந்தது தமிழ உனகென விதிமுறை தாக்க அடிக்கடி விழிகளும் அதரது மனித உனகென எனக்கென நோக்க புது புது வழியது திறந்தது தமிழ உனகென விதிமுறை தாக்க அடிக்கடி விழிகளும் அசரது மனித உனகென எனக்கென நோக்க மண்ணில் பிறப்பது ஒரு முறைதான் தினமாடி கலைப்பதோ பல முறைதான் நெஞ்சில் காண்பது நில ஒளிதான் மன கண்ணில் காண்பது அதிரடி அதிரடிதான் கல்லது உலகளவு பெற்றது பெற்றது புனித பெற்று தாயின் ஒரு நேசோம்பரியாக தூக்கி கிடந்தால் உனக்கு ஏது சோறு பார்போண்டா நேசோம்பரியாக தூக்கி கிடந்தால் உனக்கு ஏது சோறு எது சுற்றில்லாமல் சுகம் தரும் புத்தம் புதிய பயிற்சி பயிர்ப்போ என்னாச்சு பின்னானா பெண்ணாச்சு பொறாட்டா வந்தாச்சு அலஹலமாக போயாச்சு ஜோடி ஜோடி என்ன தட்டி தட்டி எழுப்பமா வலாது கண்களை ஆறு நகல முகல தொட்டு கலப்பல பொண்ணு பேரு என்ன கேளு பணமுக சென்னை வந்து பாரு யோல கலகா இவரா சிக்கா சிக்கா இவரா லுகா லுகா இவரா ஷோகா ஷோகா லகா லகா இவரா சிக்கா சிக்கா இவரா லுகா லுகா இவரா ஷோகா ஷோகா ரெடி ரெடி கோ ரொமான்டிகோ உலகமே ட்விஸ்ட் நொடி நொடி தான் போனாலுமே அழகவ பீஸ்ட் ஒரு நாள் சென்றாலுமே அது இழப்பாச்சு இசை முழுதும் கொண்டாடினால் மிக சிறப்பாச்சு மோட்சம் என்பது எங்கும் இல்லை உந்த கைகளை பார் எந்த நேரமும் உச்சம் தானே அச்சம் என்பதே கொஞ்சம் கொஞ்சம் மக மகனான விடுமுறை புது புது வழிகள் திறந்தது தமிழ உனக்கென விதிமுறை தாக்க அடிக்கடி விழிகளும் அசருது மனித உனக்கென எனக்கென நோக்க மண்ணில் பிறப்பது ஒரு முறைதான் தினமாடி கலைப்பது மன கண்ணில் காண்பது
வேலை செம தீயாக வேலை செய்கிறாங்க முதல்ல. வாய்ஸ் கிளாரிட்டி தான் எப்படி இருக்குது போதுன்னு தெரில மக்களே. பஸ்ஸு ரொட்டியை திருப்பி விட்டாங்க. பஸ்ஸே போகுது பாருங்க. ஏன்னா அவ்வளோ சின்னதாக இருக்குது ரோடு. அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது ஒட்டி இடிக்குது மேகம் பூவென்று விண்ணை குடையுது காற்று சட்டட சட்டட சட்டா சட்ட சட்டட சட்டட சட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம் ஒன்று கண்டேன் அதை அங்கொரு காட்டிலோர் குந்திடை வைத்தேன் அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கொரு காட்டிலோர் குந்திடை வைத்தேன். மாம்பாக்கம் ரோடு வந்துட்டோம். மக்களே, யூடியூப்லேருந்து காசு வந்ததுன்னா ஒரு மாடு ஒன்று வாங்கலான்னு இருக்கிறேன் மக்களே. வந்தால் பார்க்கலாம். மக்களே டைமை பாருங்கள், 3:38. வால்யூம் 102, டென்சிட்டி 700. டென்சிட்டினா அடர்த்தி, பெட்ரோலோட அடர்த்தி.
ஒரு வாட்டியே சேஞ்ச் ஆகும் மக்களே. டென்சிட்டி இந்த ரோடு அப்படியே ஊட்டி ரோடு மாதிரி திரும்புது மக்களே. கரெக்டாக நம்ம வரும்போது சிக்னல் ஓப்பன் ஆயிடுச்சு. ரைட் எடுத்தா வெங்கை வாசல். என் வார்த்தை கடல் வெற்றி விட்டதே. நான் தோற்று போவேன் என்று அஞ்சியே என் தேர்வை எல்லாம் ஒத்தி வைக்கிறேன். அசோக மரம் பாருங்க. ரகுமாரி சுகுமாரி என் மனம் ஒரு மலரடி மலருக்குள் அடிதடி குமாரி. என் காதல் திக்கி முக்கி திக்கி விக்குது குமாரி. என் நெஞ்சு விம்மி விம்மி பம்மி நிக்குது குமாரி. என் வார்த்தை கடல் வெற்றி விட்டதே. பொதுவாக நான் அவ்வளோ ஹார்ன் அடிக்க மாட்டேன். ஹார்ன் அடிக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்காது. இப்போ தான் எங்கள் அப்பா சொல்லி ஹார்னை அடிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால தான் இப்போ ஹார்ன் அடித்து பழகியிருக்கேன். மற்றபடி ஹார்ன் அடிக்கணும்னு எனக்கு தோணவே தோணாது. ஹார்ன் அடிக்காமல் பொறுமையாக தான் போவேன் எப்பவுமே. இந்த காதல் என்ன வெறும் பாரமா? இது வேறு காலம் இல்ல கர்ப்பமா? காதலை மறைத்தால் கனம் தாங்காமல் என் உயிர் சத்து போகும். காதலை சொல்லி இல்லை என்று மறுத்தால் காதலை செத்து போகும் இல்லையா? ஒரு காதல் கடிதம் எதுவும் மனதை முழுசாய் சொல்வது இல்லை. நீ கண்கள் அடைத்தால் காதல் நுழைய என்னொரு வாசல் இல்லை குமாரி. பொறுமையாக போகிறதுல ஒரு ஜாலி இருக்குது. அது ஒரு சிலர் தான் ரியலைஸ் பண்ணுறாங்க. நான் தானம் கேட்கும் ஒரு ஊமையா? தினம் செய்கிறேனே இது தேவையா? கூடைகள் எங்கும் பூக்களை நிரப்பி கோயிலை தேடி நடக்கின்றேன். கூடையை கொடுத்து கும்பிட்டு முடித்து கோரிக்கை வைக்க மறக்கின்றேன்.
காடு ஒரு நாள் இப்போ போகலாம் மகளே, உள்ளே போகலாம், வேறு லெவலில் இருக்கும். பறக்குதுங்களே, மணல் பறக்க வண்டி ஓட்டுறாங்க லாரிக்காரர்கள். வாழை காவலை எடுத்துட்டு போயிட்டா ஒழுங்கா சொல்லுவோம் லாரியா. இன்னைக்கு எல்லாரும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது மகளே. இது எல்லாம் விறுவிறுப்பாக ஓட்டுறாங்க. பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா காலேஜ். மதுப்பிரியர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு? உள்ள போயிட்டு